அருணை பொங்கல் கொண்டாட்டம் பார்க்கலாமா? ஹலோ மக்களே, திஸ் இஸ் பன்வரதி ஃப்ரம் அருணை மெடிக்கல் காலேஜ். இந்த பொங்கல் செலிப்ரேஷனை திருவிழா மாதிரி இவ்வளோ பிரம்மாண்டமாக ஆர்கனைஸ் பண்ணது யாருன்னா எங்கள் இமிடியேட் ஜூனியர் பேட்ச் தான். ரொம்பவே அழகாக ஃபோட்டோ பூத்ஸ்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஃபோனே பர்ஸ்ட் ஆகிற அளவுக்கு, ஆளை விடுங்கடான்னு என் ஃபோனே சொல்கிற அளவுக்கு ஃபோட்டோ எடுத்தாச்சு. அப்புறம் என்னங்க, அனைத்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளையும் கண்டுகளித்து கொண்டிருந்தோம். இந்த சந்தோஷமான நேரத்துலையும் அடுத்த வருஷம் பொங்கல் வந்து ஞாபகம் வந்துருச்சுங்க. என்னன்னா, அடுத்த வருஷம் பொங்கல் வரப்போ நாங்கள் ஃபைனல் இயர் எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு இருப்போம். இந்த செலப்ரேஷன் அப்போ இருக்குமான்னு தெரியல எங்களுக்கு. இந்த கொண்டாட்டம் இன்னும் ஜாலியானதுக்கு ரீசன் என்னன்னா, அங்கேயே டீன் சார் கிட்ட கேட்டு போகி அன்னைக்கும் நாங்கள் லீவ் வாங்கிட்டோம். எல்லாரும் ஆடின ஆட்டத்துக்கு சண்டே ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.